இந்த வீடியோல இயற்கையில் கிடைக்கும் கோவை இலையில் அடங்கியுள்ள மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். கோவையை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. வேலிகள், தோட்டங்கள், காடுகளில் இந்த கொடி படர்ந்து காணப்படும். இதன் பழங்கள் இனிப்பு, புளிப்பு, கசப்பு தன்மை கொண்டது. கோவையின் பயனை உணர்ந்து அதனை பயன்படுத்தி வந்தால் ஆரோக்கியமான உடலை பெறலாம். கோவை இலைச்சாறு கருஞ்சீரகப்பொடி 5 கிராம் சேர்த்து அரைத்து படை மீது பூசி 1 மணி நேரம் கழித்து குளிக்கவும். தொடர்ந்து பூசி வர குணமாகும். கோவை இலையில் கால்சியம், பாஸ்பரஸ், போரான், இரும்புச்சத்து ஆகியவை நிறைந்து காணப்படுகிறது. கோவை இலைகளை வேப்பெண்ணெயில் வதக்கி வீக்கத்தின் மேல் பற்று போட்டு வந்தால் வீக்கம் குறையும். தோலில் ஏற்படும் சொறி, சிரங்கு இவற்றை குணப்படுத்தவும் தோலில் ஏற்படும் அலர்ஜியை தடுக்கவும் கோவை இலை பயன்படுகிறது. கோவை இலை, மஞ்சள் தூள், சிரியானங்கை, வேப்பிலை இவைகளை சம அளவு எடுத்து ஒன்றாக சேர்த்து அரைத்து சிறிது நீர் கலந்து மண் சட்டியில் விட்டு நன்றாக காய்ச்சி ஆறிய பின் உடலெங்கும் பூசி ஊற வைத்து பின் குளித்து வந்தால் சொறி சிரங்கு குணமாகும். கோவை இலையை கசாயம் செய்து அருந்தி வந்தால் உடல் வெப்பம் சீராக இருக்கும், கண்கள் குளிர்ச்சி பெறும். சிலருக்கு வியர்வை வெளியேறாமல் வியர்க்குருவாக நீர் கோர்த்து கொள்ளும். இவை சில சமயங்களில் வேடல் கட்டிகளாக மாறவும் வாய்ப்புள்ளது. இவர்கள் கோவை இலையை அரைத்து உடலெங்கும் பூசி குளித்து வந்தால் வியர்க்குரு வராமல் தடுக்கலாம். கோவை இலையின் சாருடன் வெண்ணெய் சேர்த்து பூசி வந்தால் சொறி, சிரங்கு, நாள்பட்ட புண் போன்றவை குணமாகும். கோவை இலையை கொதிக்கின்ற வெந்நீரில் போட்டு 15 நிமிடம் கழித்து வடிகட்டி கொடுக்க சிறுநீர் அடைப்பு குறையும். இன்றைய மன அழுத்த பிரச்சனையால் சிலர் தாதுவை இழந்து விடுகின்றனர். இப்பிரச்சனை தீர கோவை இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து தேன் கலந்து 1 மண்டலம் அதாவது 48 நாட்கள் உண்டு வந்தால் இழந்த தாதுவை மீண்டும் பெறலாம். இவர்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது மிகவும் அவசியமாகும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.